ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி வந்துட்டு ஒரு கொலாப்ரேஷன் வீடியோ, எக்கு வச்சு எப்படி ஈஸியாக நம்மளோட வீட்டில் இருக்கிற பொருள்னால் ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கட்டும் எப்படி செய்யலாம் அப்படின்னு ஒரு 7 யூடியூபர்ஸ் சேர்ந்து உங்களுக்காக ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க. இந்த யூடியூபர்ஸ் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அவங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தியாஸ்பைல் சேனல்லேருந்து எக் குழி பணியாரம் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது நம்ம ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா, ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும் அப்படின்னா குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக பண்ணி கொடுக்கலாம். ஸோ அது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி அதில் நல்ல நறுக்குன சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதில் குடைமிளகாய், க்ரீன் குடைமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட என்ன கலரில் இருக்கோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டு, சின்ன சின்னதாக நறுக்குன கேரட்டையும் இதில் ஆட் பண்ணி கொடுத்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சு நல்லா குக் பண்ணோன்னா அந்த காய் எல்லாமே நமக்கு நல்லா வெந்து கிடைக்கும். ஸோ இது மோஸ்ட் ஆஃப் 2 மினிட்ஸ் ஆகிடுச்சு, நல்லா குக் ஆகிடுச்சு. ஸோ இதில் லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு நம்ம இடித்த பெப்பரை ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ 4 முட்டை எடுத்திருக்கேன் குழிப்பணியாரம் செய்கிறதுக்கு. அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கோங்க. எந்த கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலக்கிக்கோங்க. மசாலா இந்த முட்டையில் இறங்குற அளவுக்கு நல்லா கலக்கிக்கோங்க. ஸோ நம்ம இதை மாதிரி கலக்கிட்டு நம்ம செஞ்ச அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணி கொடுக்குறோம். ஏன் இதில் நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, கேரட்டில் விட்டமின் சி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள்ஸோடு சேர்ந்து நம்ம பசங்களுக்கு பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ இதை இப்போ எண்ணெய் குழிப்பணியார தட்டு எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் ஆட் பண்ணி நம்ம நார்மலாக குழிப்பணியாரம் ஊற்றுறது மாதிரி இதை ஊற்றினா போதும். ரொம்பவுமே ஈஸியாக நம்ம செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். இது ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. இதை இன்னொரு சைடு நம்ம திரும்பி போட்டு இனி ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு நம்ம குக் பண்ணிட்டோன்னா நம்மளோட சுவையான எக் குழி பணியாரம் ரொம்பவுமே ஈஸியாக ரெடி ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ரொம்பவுமே ஈஸி தான். நீங்களும் இதை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ண வேண்டியதா. ரொம்பவுமே ஈஸியான டேஸ்டி பணியாரம் ரெடி. ഹായ് ഫ്രണ്ട്സ്, ആദിസലിലേക്ക് എല്ലാവർക്കും സ്വാഗതം. അപ്പോൾ ഇന്നത്തെ റെസിപ്പി എഗ് ബൺ ദോശയാണ്. കുറച്ച് വെറൈറ്റി ആയിട്ടുള്ള ദോശയാണ്, എന്നാൽ ഒരുപാട് ഹെൽത്തി ആയിട്ടുള്ള ദോശയാണ്. അപ്പോൾ അതെങ്ങനെയാണ് ഉണ്ടാക്കുന്നത് നോക്കാം. ഞാനിപ്പോൾ ഒരു ബൗൾ എടുത്തിട്ടുണ്ട്. ഇനി ഇതിലോട്ട് 1.5 കപ്പ് ഇഡ്ഡലി മാവാണ് എടുത്തിട്ടുള്ളത്. അതായത് ഒരു ദിവസം ഫെർമെൻ്റ് ആയിട്ടുള്ള മാവാണ്, ഒരുപാട് പുളിച്ചു പോവല്ലേ. പച്ചമുളക്, ചെറിയൊരു കഷ്ണം ഇഞ്ചി ഇട്ടിട്ടുണ്ട്. ഇനി ഇതിൽ പകുതി സവോള ചെറുതായിട്ട് അരിഞ്ഞത് ഇട്ട് കൊടുത്തിട്ടുണ്ട്. ചെറിയൊരു ക്യാരറ്റ് ഇട്ട് കൊടുത്തിട്ടുണ്ട്. ക്യാരറ്റ് ഓപ്ഷണലാണ്, നിങ്ങൾക്ക് ഇഷ്ടമാണെങ്കിൽ മാത്രം ചേർത്താൽ മതി. ഇനി ഇതിൽ കുറച്ച് മല്ലിയിലയും കറിവേപ്പിലയും ഇട്ട് കൊടുത്തിട്ടുണ്ട്. അതും ചെറുതായിട്ടാണ് അരിഞ്ഞിട്ടുള്ളത്. ഇനി ഇതിൽ ഞാൻ 2 മുട്ട ചേർത്ത് കൊടുത്തിട്ടുണ്ട്. ഇനി ഇതിന് ആവശ്യത്തിനുള്ള ഉപ്പിട്ട് കൊടുക്കാം. അപ്പോൾ ഓൾറെഡി മാവിൽ ഉപ്പുണ്ടെങ്കിൽ അതനുസരിച്ചിട്ട് വേണം ഉപ്പിട്ട് കൊടുക്കാനായിട്ട്. ഇനി ഇത് നല്ലപോലെ ഒന്ന് മിക്സ് ചെയ്തിട്ട് എടുക്കണം. ആദ്യം മുട്ട നല്ലപോലെ ഒന്ന് മിക്സ് ചെയ്തതിന് ശേഷം മാവ് ഫുള്ളായിട്ടൊന്ന് മിക്സ് ചെയ്തിട്ട് എടുക്കാം. നല്ലപോലെ ഒന്ന് മിക്സ് ചെയ്യണം കേട്ടോ. അപ്പോൾ മാവിൽ നല്ലപോലെ മുട്ടയും വെജിറ്റബിൾസ് നല്ലപോലെ യോജിച്ച് കിട്ടണം. അപ്പോൾ ആ രീതിയിൽ വേണം മിക്സ് ചെയ്തിട്ട് എടുക്കാനായിട്ട്. മാവ് എടുക്കുമ്പോഴത്തേക്ക് പുളിക്കാത്ത മാവ് തന്നെ എടുക്കണം. അതും ഇഡ്ഡലി മാവ്, അതേ കട്ടി വേണം ഇരിക്കാനായിട്ട്. ഒരുപാട് വെള്ളം പോലെ ഇരിക്കരുത്, കട്ടിയായിട്ടുള്ള മാവ് വേണം വേണ്ടത്. ഇപ്പം ഞാൻ നല്ല പോലെ തന്നെ മിക്സ് ചെയ്തിട്ടുണ്ട്. ഇപ്പം ഞാനൊരു ദോശ തവയിൽ എണ്ണ തടവി കൊടുത്തിട്ടുണ്ട്. അപ്പം നിങ്ങൾക്കിത് പാനിലും ഒഴിക്കാം കേട്ടോ. നോൺ സ്റ്റിക്ക് പാൻ ഉണ്ടല്ലോ, അതിലും ഒഴിച്ചിട്ട് എടുക്കാം. അപ്പോൾ ഇത് ഒരുപാട് പരത്തിയിട്ട് എടുക്കാൻ പറ്റുന്നതല്ല. അപ്പം ഞാൻ റെഡി ചെയ്ത മാവിൽ 3 ബൺ ദോശ തന്നെ ഉണ്ടാക്കാൻ പറ്റത്തുള്ളൂ.
അപ്പോൾ ഞാനിവിടെ 2 വലിയൊരു തവി ഒഴിച്ചു കൊടുത്തിട്ടുണ്ട്. ഇനി ഇതിൽ പരത്തൊന്നും ചെയ്യരുത്, ജസ്റ്റ് ഒന്ന് പ്രസ് ചെയ്ത് കൊടുത്താൽ മാത്രം മതി. കാരണം അതൊരു ബണ്ണ് പോലെ ആവാൻ വേണ്ടിയിട്ടാണ് അത് പരത്തി കൊടുക്കരുതെന്ന് പറയണത്. ഇനി ഇതിൽ എണ്ണയോ നെയ്യോ ഒഴിച്ചു കൊടുക്കാം. ഞാനിവിടെ വെളിച്ചെണ്ണയാണ് ഒഴിച്ചു കൊടുത്തിട്ടുള്ളത്. എണ്ണ ഒഴിച്ചു കൊടുത്തതിന് ശേഷം മീഡിയം ഫ്ലെയിമിൽ വെച്ചിട്ട് അടച്ച് വെച്ചിട്ട് വേണം വേവിച്ചെടുക്കാനായിട്ട്. അപ്പോൾ നിങ്ങൾക്കിത് അപ്പച്ചട്ടിയിൽ ഉണ്ടാക്കിയെടുക്കാം കേട്ടോ. അപ്പോൾ നല്ലപോലെ വെന്തതിന് ശേഷം മറിച്ചിടാം. ഇപ്പം നല്ല പോലെ തന്നെ വെന്തിട്ടുണ്ട്. ഇനി ഇത് ഞാൻ മറിച്ചിട്ട് കൊടുക്കുകയാണ്. അപ്പം മറിച്ചിട്ടതിന് ശേഷം അടച്ചു വെക്കേണ്ട ആവശ്യമില്ല. ഇനി ഇത് നല്ലപോലെ വെന്ത് കളറൊക്കെ ഒന്ന് മാറിയതിന് ശേഷം നമുക്ക് ഇതിൽ നിന്ന് എടുത്ത് മാറ്റാം. അപ്പോൾ ടേസ്റ്റി ആയിട്ടുള്ള എഗ് ബൺ ദോശ ഇവിടെ റെഡി ആയിട്ടുണ്ട്. എല്ലാവർക്കും ഈ റെസിപ്പി ഇഷ്ടമായെന്ന് പ്രതീക്ഷിച്ചു. ഇഷ്ടമായെങ്കിൽ ലൈക്ക് ചെയ്യാനും ഷെയർ ചെയ്യാനും സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാനും മറക്കല്ലേ. നോട്ടിഫിക്കേഷനായി അടുത്തുള്ള ബെൽ ബട്ടനും മറക്കാതെ പ്രസ് ചെയ്യാം. താങ്ക് യു ഫോർ വാച്ചിങ്. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிறிஸ்பின்ஸ் ஹாபீஸ்லேருந்து சூப்பரான ஒரு ஃப்ரைடு எக் கஸ்டர்ட் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். கிட்ஸ் வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அதுக்காக நான் வந்துட்டு 2 முட்டை எடுத்திருக்கேன். 2 முட்டையோட மஞ்சள் கருவு தான் நமக்கு வந்துட்டு தேவை. ஸோ அந்த மஞ்சள் கருவை வந்துட்டு இந்த மாதிரி செப்பரேட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எக் செப்பரேட்டர் இருந்ததுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணி கூட இதிலேருந்து செப்பரேட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை விட இதுவும் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதை நான் வந்துட்டு சூப்பராக இந்த மாதிரி 2 எக்கோட ஓகேயும் செப்பரேட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்த பிறகு நான் ஒரு சின்ன மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். பெருசு இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. சின்ன மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு நான் அந்த எக் யோக்கை ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே 4 டீஸ்பூன் சுகர் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதோட 4 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் 2 ஸ்பூன் வந்துட்டு வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இல்லாதவங்க ஏலக்காய் போட்டுக்கோங்க. 1 கப்பு பால் எடுத்துருக்கேன். அதில் வந்துட்டு 1/2 கப் வந்துட்டு இதில் ஊற்றிக்கிறேன். ஏன்னா சின்ன மிக்ஸி ஜாருங்கிறதுனால 1/2 கப் ஊற்றின பிறகு கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம். அப்போ அந்த சுகரை வந்துட்டு எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் நல்லா மிக்சியில் போட்டால் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு ஒரு பேனில் ஊற்றிக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிற பாலையும் ஊற்றி இந்த ஸ்டவ்வில் வச்சு நல்லா காய்ச்சிக்கோங்க. காய்ச்சும் போது நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கார்ன்ஃப்ளவருங்கிறதுனால சீக்கிரமாக கட்டி பிடிச்சிடும். ஸோ இந்த மாதிரி சூப்பராக ரெடியாகி வந்த பிறகு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் நெய் ஊற்றியிருக்கேன். நெய் இல்லைன்னா பட்டர் ஊற்றிக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். அதையும் நல்லா கலந்து கொடுத்த பிறகு இனி ஒரு பாத்திரத்தை நான் வந்துட்டு க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் வந்துட்டு ஸ்கொயராக இருந்தால் நல்லாயிருக்கும். சர்க்கிளாக இருந்தாலும் பரவாயில்லை. ஸோ உங்கள்கிட்ட டிஃபன் பாக்ஸ் இருந்ததுன்னா அதில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா ஆறின பிறகு நான் இதை வந்துட்டு இனி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி இதை கட் பண்ணிக்க போகிறோம். எந்த சைஸில் வேணுனாலும் நீங்கள் வந்துட்டு அதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி நம்ம இதை ஃப்ரை பண்ணலாம். இது கட் பண்ணி அப்படியே கூட சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு ஃப்ரை பண்ணால் கொஞ்சம் கூட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதுக்காக தான். ஸோ 2 ஸ்பூன் நெய் இல்லைன்னா பட்டர் வந்துட்டு ஒரு பேனில் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை வந்துட்டு திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒன்றா எல்லா சைடும் நம்ம வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதனால தான் நான் வந்துட்டு கொஞ்சம் சின்ன பாத்திரமாக எடுத்துருக்கேன். அப்போ தான் அது வந்துட்டு கொஞ்சம் பெருசாக நமக்கு பெரிய பெரிய சங்க்ஸாக கிடைக்கும். அதுக்காக தான். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்துட்டு இப்படி விபிள் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ சூப்பரான எக் ஃப்ரைட் கஸ்டர்ட் சூப்பராக நமக்கு கஸ்டர்ட் பவுடர் இல்லாமலே ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எவ்ரிதிங் ஸ்பெஷல் சேனல்லேருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக் கீமா மசாலா. அதுக்கு நான் வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 3 வெங்காயம் இந்த மாதிரி பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெங்காயம் வந்து சீக்கிரமாக குக் ஆகுறதுக்காக நம்ம இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். ஸோ உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்ததும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனைலாம் நல்லா போனதுக்கப்புறமா இதில் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா நான் ஆட் பண்ண போகிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா குக் ஆகி வரணும். ஸோ இது வந்து நல்லா சுருண்டு வரணும், அந்தளவுக்கு இது வந்து குக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட வெங்காயம் நல்லா குக் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நான் வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேன். இதை இப்போ இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா குக் ஆகி வரணும். ஸோ ரெண்டுமே இந்த மாதிரி நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனைலாம் நல்லா போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து
மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிருச்சு, நல்லா குக் ஆகி வந்திருக்கு. நெக்ஸ்ட் நம்ம இதில் முட்டை சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு 4 முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி நல்லா துருவி நம்ம சேர்க்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதை மூடி வச்சு மறுபடியும் ஒரு 3 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர்பான எக் கீமா மசாலா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. அப்புறமா முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 முட்டை ஆட் பண்ண போகிறேன். இவ்வளோத்துக்கும் வந்து 2 முட்டை வந்து கரெக்டாக இருக்கும். இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் பெப்பர் தூளை ஆட் பண்ணி உடனே இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனிமேல் ஃப்ளேமை வந்து லோவில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா உடனே கருகிரும். லைட்டாக செட் ஆனதுக்கு அப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி கொலான்னு இருந்த மாதிரி தான் இருக்கும். முட்டை சூடாக ஆக உதிரி உதிரியாக வர ஸ்டார்ட் ஆயிரும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து போடும்போது ஒட்டாமல் அப்படியே அழகாக விழும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்புறமா இதில் ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலை இலையையும் பிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை இலையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஃபுல்லாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட முட்டை பொடி மாஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். We are born to taste it. Thank you. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ருசி சமையல் சேனலில் இருந்து கேப்சிகம் ஆம்லெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு பெரிய சைஸ் அளவு கேப்சிகம் எடுத்துகிட்டு இது சைடில் உள்ள பார்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா சீட்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிடலாம். இந்த ஸ்லைஸ் கட் பண்ணும்போது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது ரொம்ப தின்னாக இருக்கும்போது நம்ம ஆம்லெட் ஊற்றி திருப்பும்போது ஒரு சில நேரங்களில் அது பிஞ்சு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு திக்காக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம கட் பண்ணியாச்சு. இந்த பீஸ் வந்து வேஸ்ட்லாம் எதுவும் இல்லைங்க, நம்ம வந்து வேறு ஏதாவது ரெசிபி செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் 3 முட்டை வந்து நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணது, ஒரு கேரட் வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கு, நீங்கள் வேணாலும் திருவி கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன தக்காளி பொடிசாக கட் பண்ணது, கொஞ்சமாக மல்லி இலைகள், அப்புறம் க்ரீன் சில்லி, டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறணும். அந்த மசாலா எல்லாமே நம்ம எக்கோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு போகலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய மசாலா எல்லாமே அந்த எக்கோட நல்லாவே மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போது பேன் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கேப்சிகம்மை வந்து ஸோ நல்லா வந்து 2 பக்கம் கொஞ்சம் நேரம் திருப்பி விட்டு இது மாதிரி குக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த எக் மிக்சர் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து நம்ம சென்டரில் ஊற்றிடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து ஊற்றிக்கோங்க. ஸோ சைடில் போன இந்த எக்கெல்லாம் வந்து நம்ம அந்த கரண்டியை வச்சு மெதுவாக நம்ம அந்த கேப்சிகம் மேலேயே நம்ம அப்படியே தள்ளி விட்டுடலாம். ஸோ அது மாதிரி செய்யும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா குக் ஆகிடுச்சு, நான் இன்னொரு பக்கம் வந்து திருப்பி போட்டுட்டேன். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளுடைய டேஸ்டியான ஹெல்த்தியான கேப்சிகம் ஆம்லெட் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குக்கிங் சேனல்லேருந்து எக் மயோ சாண்ட்விச் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான எம்மியான ஸ்நாக்ஸ் இது. கண்டிப்பாக குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நமக்கு ரொம்ப கொஞ்சமான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம வந்து அழகாக வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் 2 எக் எடுத்திருக்கேன். ஸோ எக்கோட ஃபுல் பார்ட்டுமே நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
இதில் கொஞ்சமாக வந்து சால்ட்டு, சில்லி பவுடர், சிக்கன் மசாலா வந்து ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், மிளகுத்தூள், ஜீரகத்தூள். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு தேவையான ஆப்ஷனல் குவான்டிட்டி எடுத்துங்க. நான் வந்து ஒரே ஒரு க்ரீன் சில்லி வந்து கட் பண்ணி ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதோட கொத்தமல்லியும் ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துங்க. நம்ம ஆம்லேட்டுக்கு பீட் பண்ணுவோம்ல, ஸோ அதே ப்ரொசீஜர் தான். நல்லா பீட் பண்ணிக்கோங்க. 2 ஃபுல் டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து மயோனைஸ் எடுத்திருக்கேன். இதில் சில்லி ஃப்ளெக்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிங்க. ஏற்கனவே நான் வீட்டில் செஞ்ச மயோனைஸ் தான், அதனால் நான் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து ரொம்ப கொஞ்சமான சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதோட மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வந்து ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துடலாம். இதை ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஸோ இதுக்கப்புறம் நான் 2 பாயில்டு எக் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து ஃபைனாக சாப் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணணும்னு இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற பதத்துக்கு தான் நல்லாயிருக்கும். இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க மயோனைஸ் மிக்ஸை வந்து இதோட போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து கொல கொலன்னுலாம் ஆகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். தவாவை ஹீட் பண்ணிவிட்டு பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஆம்லேட்டுக்கான மிக்ஸை வந்து ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு 2 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து அப் அண்ட் டவுன் வந்து ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இதில் வந்து சில்லி ஃப்ளெக்ஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை காரம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்க மயோனைஸ் எக் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஸோ அந்த மிக்சரை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா வந்து ஹெவியாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேலே நான் வந்து சீஸோட ஷீட் இருந்துச்சு, ஸோ அதனால் நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட மொசரலா சீஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எந்த சீஸ் இருக்கோ நீங்கள் வந்து கிரேட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆம்லேட்டோட சைட் போர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி அதோட மேலேயே நம்ம வந்து சேர்த்துடலாம் உள்ளேயே. ஸோ இதை வந்து நம்ம இப்போ வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி 2 சைடும் ஒரு நிமிஷம் நல்லா வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு பேக் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்மளோட எக் மயோ சாண்ட்விச் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து மயோனைஸ் இல்லைனா வந்து கெச்சப்போட வந்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்காக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.